எனக்கு அருமையான செல்ல பிள்ளைகளே, நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீர்கள். මගේ ප්‍රේමණීය දරුවනි ඔබ සෑම දිනම විභාගයට පෙනී සිටින්න යනවාද? ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுக்கு மகத்துவமான வெற்றியை கொடுக்கும்படியாக உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போகிறேன். දෙවියන් වහන්සේ ඔබ සමග සිට මහත් වූ දෙයක් කරන පිණිස මම යාඥා කරන්නට යනවා. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், இயேசுவின் பிள்ளைகள். ඔබ සෑම දිනම ජේසුස් වහන්සේගේ දරුවන්. இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது ජේසුස් වහන්සේ මේ ලෝකයේ සිටින විට அவருடைய வந்த ஒவ்வொரு பிள்ளையும் தமது கரத்திலே எடுத்து அவர்களை அணைத்து கொண்டு ஆசீர்வதித்தார். ඒ සෑම දරුවන්වම දෙවියන් වහන්සේගේ දෑතට අරගෙන දෙවියන් වහන්සේ ආරක්ෂා කරා. அதே போலதான் உங்கள் மேல அன்பாக இருக்கிறார். ඒ වගේම තමයි ඔබට ජේසුස් වහන්සේ ප්‍රේම කරනවා. இப்போ நீங்க ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறீங்க. දැනුත් ඔබ දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට පැමිණ සිටිනවා. குறைவுகள் உங்களுக்கு இருக்கலாம். බොහෝ අඩුපාඩු ඔබට තිබෙන්න පුළුවන්. என் ஞான குறைவு இருக்கலாம். ප්‍රඥාවේ අඩුපාඩු තියෙන්න පුළුවන්. படிப்புல குறைவு இருக்கலாம். ඉගෙන ගැනීමේ අඩුපාඩු තියෙන්න පුළුවන්. இன்னும் உங்க வாழ்க்கை காரியங்களில குறைவு இருக்கலாம். ඔබගේ ජීවිතේ ගොඩක් අඩුපාඩු තියෙන්න පුළුවන්. நீங்க ஒருவேளை சொல்லலாம், ඔබ සමහර වෙලාවට කියන්න පුළුවන්, தவறான வழியெல்லாம் நடந்திருக்கேன். මම වැරදි මාර්ගෙන් ගියා. தவறான சிந்தனை எல்லாம் எனக்கு வந்திருக்குது. වැරදි සිතුවිලි මට ආවා. தவறான செயல்களை செய்திருக்கிறேன். වැරදි ක්‍රියාවල් කර තිබෙනවා. தவறான உறவுகளில் ஈடுபட்டிருக்கிறேன். වැරදි සම්බන්ධතාවයන් තුළ මම ගිහින් තිබෙනවා. கீழ்ப்படியாமையில் இருந்திருக்கிறேன். මම අකීකරු වෙලා ජීවත් වෙලා තිබෙනවා. சரியா படிக்கல. මම හරියට ඉගෙන ගත්තේ නැහැ. எனக்கு இயேசு உதவி செய்வாரான்னு நீங்க கேட்கக்கூடும். මට ජේසුස් වහන්සේ උදව් කරයිද කියලා ඔබට ප්‍රශ්නාර්ථයක් තිබෙන්න පුළුවන්. ஆனா இயேசு சொல்கிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வீர்கள். ජේසුස් වහන්සේ කියනවා මගේ නාමයෙන් කොයි දේ ඉල්ලුවත් ඒ දේ මම ලබා දෙනවා කියලා. என்னிடத்தில் வருகிறவளை நான் புறம்பே தள்ளுவதில்லை. මා ළඟට පැමිණෙන කිසි කෙනෙක්ව මම අත්හරින්නේ නැහැ කියලා ජේසුස් වහන්සේ කියනවා. இப்பொழுதும் ஆண்டவரிடம் வந்திருக்கிறீங்க. දැනුත් ඔබ ජේසුස් වහන්සේ ගාවට පැමිණ සිටිනවා. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் இருதயத்தை சுத்தப்படுத்தும். ජේසුස් වහන්සේට කියන්නේ ජේසුනි මගේ අදවත පවිත්‍ර කරන්න. உம்மால தான் முடியும். ඔබට විතරයි පුළුවන්. அதுக்காக உமது ரத்தத்தை சிலுவையில் சிந்தி இருக்கிறீர். ඔබ වහන්සේ මා වෙනුවෙන් කුරුසේ ලේ වැගිරුවා. அந்த ரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவும். ඒ ලේ වලින් මගේ හදවත පවිත්‍ර කරන්න. என் சிந்தையில் தான் என் பாடம்லாம் நிக்கணும். මගේ සිතුවිල්ලේ මම ඉගෙනගත්තු දේවල් තිබෙන්න ඕනි. அதில் இருள் இருந்தால் என்னால படிக்கவே முடியாது. ඒවා තුලින් අන්ධකාරයේ තිබුණොත් මට ඉගෙන ගන්න බෑ. ஆகவே இருதயத்தை சுத்தப்படுத்தும். එම නිසා මගේ හදවත පවිත්‍ර කරන්න. மனசை சுத்தப்படுத்தும் මගේ හදවත පවිත්‍ර කරන්න என்று ஜெபம் பண்ணுங்க. කියා යාඥා කරන්න. இப்போ ஆண்டவர் உங்களை புது மனுஷனா புது மனுஷியா மாத்திடுவார். දැන් දෙවියන් වහන්සේ අලුත් මැවිල්ලක් විදිහට ඔබව පරිවර්තනය කරයි. இயேசு உங்களை விடுதலையாக்குவார். ජේසුස් වහන්සේ ඔබව නිදහස් කරයි. அதுக்காக முதல்ல ஜெபம் பண்ணுவோமா? ඒ වෙනුවෙන් අපි ප්‍රථමයෙන් යාඥා කරමුද? இயேசுப்பா, ජේසුනි, உமது பிள்ளை உம்மை நோக்கி ஜெபம் பண்ணுவதை அறிந்திருக்கிறீர். ඔබගේ දරුවන් ඔබ දෙස බලා යාඥා කරන එක ඔබ දැන සිටිනවා. முக்கியமான இந்த அவர்கள் வாழ்க்கையின் கட்டத்திலே මේ වැදගත් ජීවිත කාල පරිච්ඡේදයේ அவர்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. ඔබ වහන්සේ උදව් කරන්න. எல்லா தவறான செயல்களையும் பாவங்களையும் கெட்ட சிந்தைகளையும் செயல்பாடுகளையும் தயவு செய்து இப்பொழுது அவர்கள் இருதயத்தை விட்டு எடுத்து போடும். සෑම වැරදි මාර්ගයේද ඒ වගේම නපුරු සිතුවිලි පාප ක්‍රියාවල් සෑම දෙයකින්ම ඔබ වහන්සේ මුළුමනින්ම ඉවත් කර දමන්න. அவர்களை சுத்திகரியும் இயேசுப்பா. ඔබ වහන්සේ පවිත්‍ර කරන්න සෑම நீர் කෙනාම. அவர்களை நேசிக்கிறீர் என்பதை காட்டும் சுவாமி. ඔබ වහන්සේ ප්‍රේම කරනවා කියන දේ ඔබ වහන්සේ පෙන්වන්න. செல்ல பிள்ளைகள் මගේ ප්‍රේමණීය දරුවන්ව அவர்களை சுத்திகரியும். ඔබ වහන්සේ පවිත්‍ර කරන්න. உமது பிள்ளையாக மாற்றும். ඔබගේ දරුවන් විදියට වෙනස් කරන්න. මාත්‍ර. වෙනස් කරන්න. மாற்றும். වෙනස් කරන්න. ஸ்தோத்திரம். ස්තුතියි. உமக்கு நன்றி. ඔබට ස්තුතියි. இந்த ஜெபத்தை கேட்பதற்காக நன்றி. මේ යාඥාව අසපු නිසා ඔබ වහන්සේට ස්තුතියි. அவர்களை சுத்திகரிப்பதற்காக நன்றி. ඔබ වහන්සේ පවිත්‍ර කරපු නිසා ස්තුතියි. இயேசுவின் நாமத்தில். ජේසුස් වහන්සේගේ නාමයෙන්. எனக்கு அருமையானவர்களே, මට ප්‍රේමවන්තයනි, ஆண்டவர் உங்களை மாற்றி இருக்கிறார். දෙවියන් වහන්සේ ඔබ වෙනස් කර තිබෙනවා. அவருக்கு நன்றி சொல்லுங்க. එතුමන්ට ස්තුති කරන්න. வாய் திறந்து, இயேசுவே என்னை உமது பிள்ளையாக மாற்றிவிட்டீர், உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். මුඛේ විවෘත කර ඔබ කියන්නේ ජේසුනි ඔබගේ දරුවා ලෙස මාව පරිවර්තනය කරපු නිසා ස්තුතියි.
இப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை எடுத்திருக்கிறார். ඔබගේ ජීවිතේ දැන් උන්වහන්සේගේ අතේ තිබෙන්නේ. இந்த நேரத்திலே அவரே உங்களுக்கு ஞானமா இருப்பார். මේ මොහොතේ උන්වහන්සේම ඔබගේ ප්‍රඥාව දෙන්න. வேறு சிந்தைகள் ஒன்று வராமல் காப்பாற்றுவார். වෙන කිසි සිතුවිල්ලක් එන්නේ නැතුව ආරක්ෂා කරයි. டிஸ்ட்ராக்ஷன் ஒன்றும் வராம காப்பாற்றுவார். කිසිම සිතුවිල්ලක් එන්නේ නැතුව ආරක්ෂා කරයි. முழு ஃபோக்கஸை கொடுப்பார். මුළු අවධානයම උන්වහන්සේ ලබා දෙයි. எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் கிருபையை தருவார். සියලු දෙයක්ම තේරුම් ගන්නව සිතුවිල්ලක් දෙයි. ஏன்னா வேதம் கூறுகிறது இயேசுவுக்குள் ஞானம் அறிவு என்னும் பொக்கிஷம் அடங்கி இருக்குது. දේව වචනේ කියනවා ප්‍රඥාවේ පටන් ගැනීම නම් දෙවියන් වහන්සේ. அந்த ஞானத்தை கடவுள் ஞானத்தை இப்பொழுது உங்களுக்குள்ள வைக்க போறாரு. දෙවියන් වහන්සේගේ ප්‍රඥාව දෙවියන් වහන්සේ ඔබ තුල තබන්ට යනවා. இந்த எக்ஸாமை நல்லா எழுதும்படியான ஆற்றலை உங்களுக்குள்ள வைக்க போறாரு. විභාගයේ ලියන්න පුළුවන් ශක්තිය ඔබ වහන්සේ ඔබට දෙන්න යනවා. கேளுங்க, எனக்கு நீரே ஞானம் இயேசுப்பா, ඔබ අසන්න ජේසුනි ඔබ වහන්සේම මගේ ප්‍රඥාව. எனக்கு ஞானமா இரு. මගේම ප්‍රඥාව ඔබ වෙන්න. உம்முடைய ஞானத்தை தார். ඔබගේ ඥාණය මට දෙන්න. உயர்ந்த மதிப்பெண்களை தார் හොඳ ප්‍රතිඵලයක් ලබන්න උදව් කරන්න. அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. එම කියා යාඥා කරන්න. இப்போ உங்களை ஞானமாகிய இயேசுவால் ஆண்டவர் நிரப்புவார். දැන් ප්‍රඥාවේ ජේසුස් වහන්සේ තුල දෙවියන් වහන්සේ ඔබ පුරවයි. ஜெபம் பண்ணுவோமா? අපි යාඥා කරමුද? இயேசப்பா, ජේසුනි உமது பிள்ளைக்கு உதவி செய்யும். ඔබගේ දරුවට උදව් කරන්න. உதவி செய்யும். උදව් කරන්න. இந்த நேரத்திலே உமது ஜீவன் அவர்களுக்குள் இறங்கட்டும் இயேசுப்பா. මේ මොහොතේ උන්වහන්සේගේ ජීවනයෙන් පුරවන්න. இது வரைக்கும் படித்தது போல அல்ல. මෙතෙක් ඉගෙන ගත්ත විදියට නෙමෙයි. இனி அந்த பேஜை பார்த்தவுடன் அப்படியே அது மனதில் தங்கும்படியாக கிருபை செய்யும். මින්පසු ඒ පිටුව බලපු ගමන් ඒ සෑම දෙයක්ම මතකට එන්න ඕනේ. ஃபார்முலாஸ் எல்லாம் அப்படியே மனதில் தங்கும்படி கிருபை செய்யும். සෑම දෙයක්ම මතක තබා ගන්න උදව් කරන්න. அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அப்படியே மனதில் தங்கும்படி கிருபை செய்யும். ඉගෙනගත්තු සෑම දෙයක්ම මතක තබා ගන්න උදව් කරන්න. எல்லா பாடத்தையும் முடிக்க கிருபை தார். සෑම පාඩමක්ම ඉවර කරගන්න උදව් කරන්න. எக்ஸாம்ல நீரே கரம் பிடித்து அவர்கள் ஆவியிலே தோன்றி அவர்களுக்கு உதவி செய்யும். එක්සෑම් එක වෙලාවේ සුද්ධාත්මයන් වහන්සේ ඔබගේ දෑත තබා උන්ට උදව් කරන්න. பெரிய வெற்றியை தார். මහත් ජයග්‍රහණයක් ලබන්න முழு ඕනේ. பேப்பரையும் எழுதி முடிக்க கிருபை செய்யும். සියලුම ප්‍රශ්න පත්‍රය ලියා ගන්න උදව් කරන්න. உயர்ந்த மதிப்பெண்களை தார். උසස් වූ ජයග්‍රහණයක් ලබා දෙන්න. உயர்த்தி வையும் அப்பா. ඔබ වහන්සේ උසස් කරන්න. அவர்களை ஆசீர்வதி. ඔබ වහන්සේ ආශිර්වාද කරන්න. ஆசீர்வதியும். ආශිර්වාද කරන්න. ආශිර්වාද කරන්න. இயேசுவின் நாமத்தில் ජේසුස් වහන්සේගේ නාමයෙන් நீர் உயர்த்துவதற்காக நன்றி. ඔබ වහන්සේ උසස් කරන නිසා ස්තුතියි. ஆமென். ආමෙන්. அதே போல ඒ වගේම உங்களுக்கு வாழ்க்கையிலே நிறைய கஷ்டம் இருக்கக்கூடும். ඔබගේ ජීවිතේ බොහෝ අමාරුකම් තිබෙන්න පුළුවන්. சரீரத்துல சுகவீனம் இருக்கக்கூடும். ශරීරයේ ලෙඩ රෝග තිබෙන්න පුළුවන්. இந்த குடும்பத்துல பற்றாக்குறை பண கஷ்டம் எல்லாம் இருக்கக்கூடும். ගෙදර ආර්ථික ප්‍රශ්න තිබෙන්න පුළුවන්. இது நிமித்தம் படிக்க முடியாமல் கஷ்டமாக இருக்கும். ඔය ප්‍රශ්න නිසා ඔබට ඉගෙන ගන්න බැරි තත්ත්වය ඔබ ඉන්න පුළුවන්. இயேசுவே உங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு உங்கள் துக்கத்தை எல்லாம் சிலுவையில சுமந்திருக்கிறார். ජේසුස් වහන්සේම ඔබගේ දුක කරදර සෑම දෙයක්ම කුරුසේ උසලගත්. இயேசு சொல்கிறார், என்னிடம் வாருங்கள், ජේසුස් වහන්සේ කියනවා මා වෙතට පැමිණෙන්න. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். මම ඔබට සහනය දෙන්නෙමි. ஒரு டீனேஜ் பையன் இருந்தான். ටීනේජ් වයස දරුවෙක් සිටියා. அவன் ஒரு கிரிக்கெட் பேட்ஸ்மேன். එයා ක්‍රිකට් සෙල්ලම් කරන ஒரு ක්‍රීඩකයෙක්. தடவை அவன் பேட் பண்ண போகும் பொழுது දවසක් එයා ක්‍රිකට් සෙල්ලම් කරන්න යන විට ஆரம்பிக்கும் பொழுது யாரோ ஒருவர் வந்து அந்த பிச்சில் அவரோடு பேசிட்டு வந்தார். පටන් ගන්න වෙලාවේ ඒ පිච් එකේ කවුදෝ කෙනෙක් ඇවිල්ලා එයා ගාව කතා කරලා ගියාලු. தலையெல்லாம் கீழே போயிடுச்சு. එයාගේ ඔළුව එමම පහත් වුණා. ஆனாலும் அடுத்த நிமிஷம் தலையை உயர்த்தினான். නමුත් ඊළඟ මොහොතේදී එයාගේ ඔළුව උස්සලා பயங்கரமாக விளையாடினான். එයා හොඳට සෙල්ලම් කරා. அவனே அந்த டீமுக்கு வேண்டிய ரன்னை எல்லாம் அடித்து 6-4 என்று அடித்து டீமுக்கு வெற்றியை கொண்டு வந்தான். ඒ ටීම් එකට ඕන සෑම ජයග්‍රහණයක්ම එයාම ලබලා දුන්නා. எல்லாரும் அவனை தூக்க வந்தாங்க, සෑම කෙනාම උලඟට ආවා. கொண்டாட வந்தாங்க. ඒ ජයග්‍රහණය அவனோ සමරන්නට எங்கேயோ ආවා. ஓட ஆரம்பித்தான். එයා දුවන්නට පටන් ගත්තා. எல்லாம் கேட்டாங்க, என்னப்பா? ඒ සෑම කෙනාම ඇහුවා මොකද්ද උනේ? அவன் சொன்னான், එයා කිව්වා நான் விளையாட ஆரம்பிக்கும் பொழுது මම සෙල්ලම් කරන්න පටන් ගන්න වෙලාවේ எங்க அப்பா அப்பதான் இறந்துட்டாருன்னு செய்தி வந்தது. මගේ තාත්තා අබව ප්‍රාප්ත වුණා කියලා ඒ වෙලාවේ මට පණිවිඩයක් ආවා. எனக்கு மனசே உடைஞ்சு போச்சு. මගේ සිත එමම කැඩුනා. ஓடிரலாம், அப்பாவை போய் பார்க்கலான்னு நினைச்சேன்.
මම දුවල ගිහිල්ලා තාත්තව බලමු කියලා මට හිතුණා. ஆனா அப்பதான் உணர்ந்தேன் எங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியாதே. ඒ වෙලාවේ තමයි මට සිතුවිල්ලක් ආවේ මගේ තාත්තට ඇස් පෙහෙන්නේ නැහැ. அவர் ஒவ்வொரு முறையும் நான் கோப்பைகளை கொண்டு போகும் பொழுது அது தடவி தடவி பார்த்து என் முகத்தை தடவி சந்தோஷப்படுவார். මම සෑම විට මේ ජයග්‍රහණය අරගෙන යන විට මගේ තාත්තා ඒක අතගස්සලා ඒ සතුටු වෙනවා. அவர் சொல்லுவார், மகனே நீ விளையாடுறத என்னால பார்க்க முடியலையேப்பா. ඒ වෙලාව කියන පුතා ඔයා සෙල්ලම් කරන එක මට බලන්න බෑනේ. ஆனா இப்போ அவர் இறந்த பொழுது ஆண்டவன் அவர் கண்ணை திறந்திருப்பார். නමුත් දැන් එයා මැරුණු නිසා දෙවියන් වහන්සේගේ දැස් විවෘත කරලා ඇති. பரலோகம் போகும்போது එයා ස්වර්ගයට යන විට அந்த கண்ணோடு என்னை பார்ப்பார். ඒ දැස් වලින් මාව බලයි. அதனால்தான் நான் இதுவரை விளையாடினதை விட அதிகமாக திறம்பட விளையாடினேன். එම නිසා තමයි මෙතෙක්කල් සෙල්ලම් කරාට වැඩිය මං අධිකව හොඳටම සෙල්ලම් කරා. எங்க அப்பா பார்க்கணும், මගේ තාත්තා බලන්න ඕනි. அப்பா கம்பீரிக்கணும். මගේ තාත්තා සතුටු වෙන්න ඕනි. அதே போல பிரியமானவர்களே, ඒ වගේම ප්‍රේමවන්තයනි. உங்களுக்கும் ஒரு தகப்பன் பரலோகத்துல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கார். ඔබටත් ඔබගේ තාත්තා ස්වර්ගයේ ඉඳලා බලාගෙන සිටිනවා. அன்போடு பார்த்துட்டு இருக்கார். ප්‍රේමයෙන් බලාගෙන සිටිනවා. அதுதான் இயேசு. එයා තමයි ජේසුස් වහන්සේ. இதுவரை செய்ததை விட அதிக திறம்பட இந்த முறை உங்கள் எக்ஸாமை எழுதுங்க. මෙතෙක්කල් කරපු එකට වැඩිය ඔබ හොඳටම එක්සෑම් එක සාර්ථකව ලියන්න. பரிசுத்தமா உங்க வாழ்க்கையை காத்துக்கொள்ளுங்க. පවිත්‍රව ඔබගේ ජීවිතය ආරක්ෂා කරගන්න. நல்லா படிங்க. හොඳට ඉගෙන ගන්න. ஆண்டவன் அங்கிருந்து பார்க்கட்டும். දෙවියන් වහන්සේ උඩ සිට බලාගෙන සිටිනවා. என் பிள்ளை நல்ல எக்ஸாம் எழுதுறான். මගේ දරුවා හොඳට එක්සෑම් එක ලිව්වා. என் மகன் நல்ல எக்ஸாம் எழுதுறான். මගේ පුතා හොඳට එක්සෑම් එක ලිව්වා. என் பிள்ளை ஆசீர்வதிக்கட்டும்னு ஆசீர்வதிக்கட்டும். මගේ දරුවා මම ආශිර්වාද කරනවා කියලා ආශිර්වාද කරයි. உங்க கஷ்டமெல்லாம் தீரும். සෑම දුකක්ම ඉවත් වෙයි. அவரே பார்த்து கொண்டு இந்த எக்ஸாம் எழுதுங்க. ඒ දෙවියන් වහන්සේ දෙස බලලම එක්සෑම් එක ලියන්න. உங்களுக்காக பாடுபட்ட அவர், අපි වෙනුවෙන් දුක් විඳ උන්වහන්සේ. காயப்பட்ட அவர், අපි වෙනුවෙන් තුවාලපත් ரத்தம் වුණා. சிந்தின அவர் අපි වෙනුවෙන් ලේ இப்பொழுது වැගුරුවා. ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். අද රජුන්ගේ රජු කෙනෙක් විදිහට ජීවත් உங்களை වෙනවා. ஆசீர்வதிப்பார். ඔබ ආශිර්වාද කරයි. உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்ய விரும்புகிறேன். ඔබ වෙනුවෙන් මම කුඩා යාඥාවක් කරන්නට කැමතියි. இயேசுப்பா, ජේසුනි உமது பிள்ளையை ஆசீர்வதியும், ඔබගේ දරුවන් ආශිර්වාද කරන්න. ஆசீர்வதியும். ආශිර්වාද කරන්න. எல்லா நோய்களையும் நீக்கும் சாமி. සෑම ලෙඩක්ම වහන්සේ ඉවත් කරන්න. பலவீனங்களை நீக்கும் இயேசு. සෑම දුර්වලතාවයක්ම ඉවත් කරන්න. சுகமாக்கும் இயேசுப்பா, සුව சுகமாக்கும். කරන්න ජේසුනි. பலனை தாரும். ඔබ වහන්සේගේ ශක්තිය දෙන්න. வாழ்க்கையின் கஷ்டமெல்லாம் எடுத்து போடும். ජීවිතේ සෑම දුකක්ම ඉවත් කරන්න. அவர்கள் நிமித்தம் அவள் குடும்பத்தின் பண பிரச்சனையெல்லாம் எடுத்து போடும் சாமி. ඒ පවුලේ තිබෙන සෑම ආර්ථික ප්‍රශ්නයක්ම ඉවත් කරන්න. வாழ்க்கையின் போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும், ஆசீர்வாதமாக மாறட்டும். ජීවිතේ සෑම පොරබැඳීමක්ම ඉවත් වෙලා ආශිර්වාද කරන්න. இன்று முதல் அதை செய்யும். අද පටන් ඒ දේ කරන්න. சந்தோஷமாக சமாதானத்தோடு எக்ஸாமை முடிக்கட்டும். ප්‍රීතියෙන් සමාදානයෙන් ඒ විභාගය ලියන්නට ඕනි. அவள் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் மாற்றும். ගෙදර තිබෙනව සෑම ප්‍රශ්නයක්ම ඉවත් කරන්න. பாடுகளை எல்லாம் எடுத்து போ. සෑම පොරබැඳීමක්ම ඉවත් කරන්න. வர வேண்டிய ஆசீர்வாதம் எல்லாம் வரட்டும். එන්නව සෑම ආශිර්වාද ටික එන්ට උදව් කරන්න. வாழ்க்கை செழிக்கட்டும். ජීවිතේ සඵලවත් කරන්න. நல்ல அட்மிஷன், வேலை எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கட்டும். ඒ වගේම හොඳ ලකුණු, ඒ වගේම හොඳ රැකියාවන් ලබා දෙන්න. நல்ல எதிர்காலம் தாரும். හොඳ අනාගතයක් ලබා දෙන්න. இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு பிரார்த்தனை செய்யும். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ස්තුතිවන්තකමින් යාඥා කරනවා. ஆமென். ආමෙන්. எனக்கு அருமையானவர்களே, මට ප්‍රේමවන්තයනි, உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ண விரும்புகிறோம். ඔබ වෙනුවෙන් සෑම දිනම යාඥා කරන්නට සූදානමින් ඉන්නවා. ஆகவே இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இருக்கும் இளம் பங்காளர் திட்டத்தில் நீங்க சேர்ந்து கொள்ளுங்கள். යේසුස් කැඳවයි සේවයේ තිබෙනෝ තරුණ කොටස් සැලැස්මට ඔබ එක්වන්න. வெப்சைட் மூலம் சேரலாம். ඔබ වෙබ්සයිට් තුලින් එකතු වෙන්න இன்னும் පුළුවන්. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வார்கள். යට තිබෙන දුරකථන අංකයට කතා කරොත් ඔබට උපදෙස් ලබා ගන්න පුළුවන්. அதோடு கூட ඒ වගේම உங்களுக்காக இலவசமாக நான் எழுதிய ஜெபம் ஒன்றை நாங்கள் அனுப்பி வைக்க விரும்புகிறோம். මම ලියපු යාඥාවක් ඔබට ලබා දෙන්න කැමැත්තෙන් සිටිනවා. வெப்சைட்டிலும் அது உண்டு. වෙබ්සයිට් එකෙත් එක තිබෙනවා. நீங்கள் அதை வாசித்து படியுங்கள். வாசித்து அதன் பிறகு எக்ஸாம் எழுத போங்க. ඔබ ඒ දේ හොඳට කියවලා යාඥා කරලා ඊට පස්සේ විභාගය ලියන්නට යන්න. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். දෙවියන් වහන්සේ ඔබ ආශිර්වාද කරයි. God bless you. ජේසු පිටයි. All the best.